வணக்கம் மக்கள்ஸ். இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா த கிரேட் ரூலர் ராஜராஜ சோழன். இவரோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா அருண்மொழிவர்மன். இவர் 1000 வருஷம் முன்னாடி வாழ்ந்திருப்பார். அதுவும் இல்லாமல் இவர் ஒரு சோழ மன்னர். சோழ மன்னர்னாலே தஞ்சாவூரில் தான் பிறந்திருக்கணும், ஏன்னா அவங்க ரூல் பண்ண இடமே அதுதான். இவருக்கு ஒரு அண்ணன் ஒரு தங்கை இருக்காங்க. அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா ஆதித்யா கரிகாலன். இவர் எல்லாரும் சுருக்கமாக கரிகாலன் சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு இவரை தெரியும். இவர் பாண்டிய நாட்டு மக்கள் கூட போரில் இருக்கும் போது, அதாவது அவர் ராஜாவாக இருக்கும் போது பாண்டிய நாட்டு மக்கள் கூட போரில் இருக்கும் போது அவர் அங்கே இறந்துட்டார். அதனால நம்ம ராஜராஜ சோழனுக்கு ஒரு ராஜாவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் மக்களே அவரை ராஜாவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த பாகுபலி படத்தில் பார்த்தீங்கன்னா ராணாக்கும் பிரபாஸ்க்கும் சண்டை வரும், யார் ராஜாவாகணுன்றது. அதுக்கப்புறமா மக்களே தான் அந்த பாகுபலி தான் பிரபாஸ் தான் ராஜா ஆகணுன்றதை சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே ராஜராஜ சோழன் மக்கள் தான் எலெக்ட் பண்ணாங்க. ராஜராஜ சோழனுக்கு ஒரு தங்கை இருக்காங்கன்றதை நான் முன்னாடியே தெரிவிச்சிருந்தேன். அவங்க ராஜராஜ சோழன் ஒரு ராஜாவாயிட்டக்கு அப்புறமா அவரோட தங்கை தான் ராஜராஜ சோழனோட மினிஸ்டர், அதுக்கப்புறமா பர்சனல் அட்வைசராக இருந்தாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா குண்டவை பிராட்டியார். இப்போ ராஜராஜ சோழன் ஏதாவது போருக்கெல்லாம் போகிறாங்கன்னா இவங்க தங்கை குண்டவை பிராட்டியார்கிட்ட ஒரு பர்சனல் அட்வைசராக கேட்பாங்க, இது மாதிரி நம்ம இங்கே போகலாமான்னு. அதே மாதிரி அவரோட ஃபஸ்ட்டு வார் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில். அவர் ராஜாவான 8 வருஷம் கழித்து ஸ்ரீலங்காவை போய் கேப்சர் பண்ணியிருக்காரு. அவர் ஏன் கேப்சர் பண்ணார்னா, இப்போ இந்த சவுத் இந்தியாவில் இருக்க நேவியை அவர் பெருசாக்கணும்னு நினச்சிருக்காரு, ஸ்ட்ராங் ஆக்கணும்னு நினச்சிருக்காரு. ஏன்னா இந்த சவுத் இந்தியாவில் வெறும் 3 ரூலர்ஸ் தான் இருக்காங்க. கேரளாவில், மதுரையில், தஞ்சையில். உங்களுக்கே தெரியும், கேரளாவில் சேராஸு, மதுரையில் பாண்டியாஸு, அப்புறம் தஞ்சையில் இவங்க சோலாஸ் இருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய ராஜாவோட பெருமைலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கும் போய் அந்த இடத்த கேப்சர் பண்ணிவிட்டு அந்த இடத்த ரூல் பண்ணணும். அதான் எல்லா ராஜாவுக்கும் இருக்க ஒரே ஒரு பெருமை. அதே மாதிரி இவருக்கும் ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறமா சில இடத்துலலாம் போய் கேப்சர் பண்ணோன்னு ஒரு ஆசைலாம் வந்திருக்கு. அதே மாதிரி இவர் ஸ்ரீலங்கா போகும்போது ஒரு பெருமையோடு போல பொறாமையோடு போயிருக்காங்க. ஏன்னா இப்போ சேர மக்கள்லாம் இருக்காங்கல்ல, சேர நாட்டு மக்கள் ஏற்கனவே அவங்களோட நேவியை ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்க. அவர் அதை பொறாமப்பட்டு ஸ்ரீலங்காவுக்கு போய் நம்மளும் நம்ம நேவியை ஸ்ட்ராங் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஸ்ரீலங்காவை போய் அங்கே அவர் கேப்சர் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இவர் ஸ்ரீலங்கா போகிறதுக்கு முன்னாடி பாண்டிய நாட்டு மக்கள், அதுக்கப்புறம் சேர நாட்டு மக்கள்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்க, ரூல் பண்ணியிருக்காங்க. அந்த சேராவும் பாண்டியாவும் ரூல் பண்ணிட்டு தான் இவர் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காரு. ஏன்னா அவருக்கும் இது மாதிரி இப்போ பக்கத்துலேயே இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ அவங்கள கான்கர் பண்ணலன்னா அவருக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்கு ஒரு கஷ்டமாக, ஒரு அவமானமாக கூட இருக்கலாம் அப்படி சொல்லாங்க. இவர் இந்த சேராவையும் பாண்டியாவையும் கேப்சர் பண்ணதுக்கப்புறமா அவருக்கு மூமுடி சோழன் சொல்லிட்டு ஒரு பேர் வந்திருக்கு. அப்புறமா இவர் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் இருக்கும். போகிற இடம்னா எல்லா இடமும் இல்லை. இப்போ அவர் போய் இப்போ ஸ்ரீலங்கா கேப்சர் பண்ணாங்க, அங்கே ஏதாவது ஒரு சிவன் கோவில் இருக்கும். பாண்டியா இப்போ மதுரை, அதுக்கப்புறமா கேரளாலலாம் ஏதாவது ஒரு சிவன் கோவில் இருக்கும். ஏன்னா அவங்க ரூல் பண்ண இடம்லாம் அங்கே தான். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் என்ன மாதிரி வீடியோஸ் வேணுன்றதை கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ஹிட் த லைக் பட்டன் அண்ட் சப்ஸ்கிரைப் டு Phoenix Birds. Thank you.